நம்ம தமிழ்நாடு அரசுடைய டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் மேம்படுத்தியிருக்காங்க நம்ம டிஎம்கே கவர்மெண்ட்? பில்டிங் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெரிய ஹோட்டல் மாதிரி இருக்கு, நல்ல ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு. ஒரு 6 மாசமா வந்துட்டு இருக்கு. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. புது பில்டிங்கில் வந்து அந்த மிஷின்ஸ்லாம் கொஞ்சம் புதுசாக நல்லா பண்ணியிருக்காங்க. பில்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ் நல்லா சூப்பராக இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இந்த வாடையா கலீஜா அந்த மாதிரி இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்குது. வேறு வெளியே பார்த்துட்டு இருந்தேன், அதுக்கெல்லாம் வந்து 3000 ஆகும். 3000, 4000, 5000 ஆகும். ஃப்ரீயாக பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் 3000, 4000 கொடுத்து பார்க்குறது இங்கே வந்து 5 ரூபா தான். டிலேலாம் பண்ணுறதில்ல. வேலை வந்தால் டக்குன்னு முடிச்சு கொடுத்துட்றாங்க. ரொம்ப லேட்லாம் பண்ணுறது கிடையாது. அப்போயே அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க, வேலையை முடிக்கிறாங்க. சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. டிஎம்கே நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. மருத்துவம் தான் ஃபண்டமெண்டலு. மருத்துவம் வந்து இந்த எஜுகேஷன் அது டிஎம்கே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. எல்லோரும் வந்து வர்றதுக்காக டிஎம்கே வந்து மருத்துவத்துக்குள்ளே வர ஹெல்ப் பண்ணுறாங்க.